ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு கிட்ஸோட டாய் டான்சிங் கேக்டஸ். இது ரொம்ப ஃபேமஸ்ன்றதுனால தான் என் பாப்பாவுக்கு வாங்கினேன். ஸோ இது வந்து டான்ஸும் ஆடும், நம்ம பேசுகிறத ரிப்பீட்டும் பண்ணும், இதுலேருந்து சாங்ஸும் வரும். ஸோ ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். ஸோ நமக்கு இது கூடவே கொஞ்சம் சார்ஜபிள்ஸும் வருது. இது பேட்ரி கிடையாது, சார்ஜபிள். ஸோ கேக்டஸ் அதில் இருக்க மாதிரியே தான் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன் பண்ணால் நம்ம பேசுகிறத திருப்பி சொல்லும். ஸோ டான்ஸும் அது நம்ம வாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது டான்ஸும் ஆடும். இங்கே சைடில் வந்து டான்ஸ்க்கு ஒரு பட்டன் வச்சுருக்காங்க, ஜஸ்ட்டு கேக்டஸ் டான்ஸ் மட்டும் ஆடும். இந்த சைடில் நெக்ஸ்ட் பட்டன் வந்து சாங்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு 5-6 சாங்ஸ் ரிப்பீட்டட் ஆகும். ஸோ உங்கள் பாப்பாவுக்கு கொடுத்தீங்கன்னா பாப்பா ரொம்ப ஹாப்பியாக விளையாடுவாங்க. நீங்கள் பேசுறதையும் ரிப்பீட் பண்ணும் அது. இதில் வந்து சார்ஜபிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஎஸ்பியை ப்ளக் பண்ணிவிட்டு அடாப்டரில் கீழே இங்கே ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வச்சுட்டு நீங்கள் சார்ஜ் பண்ண வேண்டியதுதான். ஸோ நீங்கள் சார்ஜ் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த டாய் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்கள் பாப்பாவுக்கு பேசுகிறதுக்கும், டான்ஸு, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ப்ராடக்டோட உங்களை மீட் பண்ணுறேன் கைஸ். தேங்க்யூ.